வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் வந்து திருப்பூரில் வந்து மழை பெய்யுது. அதனால் எங்கள் ஸ்கூலில் லீவ் விட்ருக்காங்க. நான் வீட்டில் இருக்கேன். எங்கள் அம்மாட்ட அம்மா ஏதாச்சும் இது ஸ்நாக்ஸ் செஞ்சு தாங்க அப்படின்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா வந்து செஞ்சு தரேன், போண்டா செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. வாங்க, உங்களுக்கு போண்டா பிடிக்கணும் கமெண்டில் எஸ்ன்னு அனுப்புங்க, பிடிக்காதுன்னு நோ அனுப்புங்க. வாங்க எப்படி சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான மாவு எல்லாம் கரைச்சி வச்சுருக்காங்க. கடாயில் எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு கட் பண்ணி எல்லாம் இது பண்ணி தாளித்து வச்சு உருண்டை பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மாவில் டிப் பண்ணி எடுத்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போடணும் ஃப்ரெண்ட்ஸ். மெதுவாக போட்டு இந்த மாதிரி செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா எடுத்து போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தொடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறையா போட்டு எங்கள் அம்மா பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுட்டு வச்சுருக்காங்க, அதையும் பார்ப்போம். எங்கள் அம்மா சுட்டு வச்சுட்டாங்க, நான் போய் சாப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.